அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, மாண்டஸ் புயல் கரையை கடந்தாலும் மீண்டும் தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மார்க்கமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மாண்டஸ் புயல் கரையை கடந்தாலும் மீண்டும் தமிழகத்தில் புதிய புயல் உருவாக வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதாவது வலிமை குறைந்த மாண்டஸ் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளது. இந்த மாண்டஸ் குறைந்தது 3 நாட்களாவது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. தென்மேற்கு வங்கடலில் நிலை கொண்டிருந்த மாண்டஸ் புயல் கரையை கடந்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக பார்க்கும்போது தமிழகத்தில் இந்த புயல் காரணமாக மழை விட்டு விட்டு பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள், அதாவது நாளை நிலவரப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும், ஒரு சில மாவட்டங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கட்டாயம் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டாங்க. இதன்படி தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடும் அப்படின்னா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை நாட்கள் நல்ல மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதே போன்று மற்ற மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி மற்றும் கேரளா கிழக்கு காற்று மூலம் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் நாமக்கல், திருச்சி, ஈரோடு, சேலம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் ஒரு சில இடங்கள் கனமழையும், ஒரு சில இடங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி நாளை நாட்கள் கட்டாயம் தலைநகர் சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை கட்டாயம். அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுவதால் மீனவர்கள் கட்டாயம் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. நாளை நிலவரப்படி கட்டாயம் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதே போன்று நாளை நாட்கள் மழையின் தீவிரத்தை பொறுத்து தான் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.